இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மசாலா வறுத்து அரைச்சி வச்ச கோழி குழம்பை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, காய்ஞ்ச மிளகாய், தனியா, மிளகு, சீரகம் இதெல்லாம் வானலியில் வறுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பேஸ்ட்டாக எடுத்து ஒரு பவுலில் வச்சுக்கலாம். இது செய்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், உப்பு இதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். நெய், பெப்பர் எல்லாமே இருக்குது. ஒரு பவுலில் சூடேற்றிக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் 4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடேறினோடனே தாளிப்பதற்கு தேவையான பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுருந்தீங்களா, அதை அதில் சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. மசாலா பொருள்லாம் எண்ணெயில் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அதன் பிறகு அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா வெங்காயம், அதை சேர்த்துடலாம். மசாலா பொருளோட வெங்காயம் எண்ணெயிலேயே சுருள வதங்குது. இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். கருவேப்பிலை சேர்த்துடலாம். எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்குற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். வெங்காயம் வதங்க ஆரம்பிக்குது. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஒரு கிளறி விட்டுக்கலாம். அதன் பிறகு அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்தப்புறம் கொஞ்சம் கிளறி விடணும். ஏன்னா இஞ்சி பூண்டு விழுது அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா கிளறி விடணும். கிளறி விட்ட பிறகு எல்லாம் வந்தப்புறம் தக்காளி பழம் சேர்க்கணும். தக்காளி சேர்த்தாச்சு. இதையும் ஒரு நல்ல கிளறி விட்டுக்கலாம். வெங்காயத்தோட தக்காளி சேர்ந்து நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை எடுத்து அதில் போட்டுடலாம். சிக்கன் சேர்த்தாச்சு. சிக்கன் சேர்ந்த பிறகு இது எல்லாத்தையும் நல்லா ஒரு கிளறி ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வைக்கலாம். தண்ணி சேர்க்காமல் இந்த எண்ணெயிலேயே வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், சிக்கன், மசாலா பொருள் எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கணும். அது நல்லா வதங்குற வரைக்கும் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், நல்லா கிளறியாச்சு. சிக்கன் வேக ஆரம்பிக்குது. சிக்கன் வேக ஆரம்பித்து பாதி வேக்காடு வெந்த பிறகு இதை பாருங்கள், சிக்கன் பாதி வெந்துடுச்சு. அதன் பிறகு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்ந்த பிறகு எல்லா மசாலா பொருளும் சிக்கனும் உப்பு உள்ளார ஊறணுன்றதுக்காக திருப்பியும் ஒரு கிளறி விட்டுக்கலாம். அதன் பிறகு அரைச்சி வச்சுருக்க தக்காளி சாறு இருக்கு இல்லைங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சாறு சேர்த்தாச்சு. அதன் பிறகு ஒரு கிளறி விட்டுக்கலாம். இந்த தக்காளி சாரோடு சேர்ந்து சிக்கன் நல்லா வெந்து இதை பாருங்கள், அந்த தண்ணி எல்லாம் சேர்ந்து அந்த சாரோடு வேக ஆரம்பிக்குது. வேக ஆரம்பித்த பிறகு அதோடு நம்ம குழம்புக்கு தேவையான மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள்
மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். ஏன்னா பெப்பர் போட போகிறோம் இல்லைங்களா, நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ மசாலா வந்து வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, காஞ்ச மிளகாய், தனியா, மிளகு, சீரகம் இதெல்லாம் நம்ம வாணலியில் வறுத்து பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சிக்கன் வந்து இந்த மசாலாவோடு கலந்து ஒன்றா வேக ஆரம்பிக்கும். இப்போ தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா அந்த எண்ணெயிலேயே சிக்கனு, மசாலா பொருள், தக்காளி ஜூஸு எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். பாருங்கள், சிக்கன் நல்லா வதங்கி வருது. அந்த சார்லேயே, தக்காளி சார்லேயே நல்லா வதங்கி வருது. இந்த மசாலா அரைச்சி நம்ம சேர்த்தோம் இல்லைங்களா, அதனுடைய வாசனையும் அருமையாக இருக்கும். இப்போ அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம். இப்போ அரைச்சி வச்சு அந்த மசாலாவையும் சேர்த்துருக்கோம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கோம். அந்த அரைச்சி வச்ச மசாலா பொடிக்கும் இந்த மிளகாத்தூளுக்கும் இந்த சிக்கன் சேர்ந்து வதங்கும் போது ஒரு நல்ல வாசனை வரும். இப்போது நம்ம கிரேவிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டாச்சு. இப்போ கிரேவி கொதிக்க ஆரம்பிக்கும் போது கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்க்கும் போது உங்களுக்கு ஒரு நல்ல வாசனை கிடைக்கும். 2வது சிக்கன் சூடுன்றதுனால நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லது. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய அடுத்த வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு வசதியாக